ஹாய் நண்பர்களே! அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்தூர்ல ஒரு அண்ணன் மாவு, அரிசிலாம் வச்சு ஒரு வித்தியாசமா மீன் பிடிச்சிருந்தாரு. ஆனா, எதுக்குண்ணே இந்த மாவுலாம் வச்சிருக்கேன்ட்டு கேட்டேன். இந்த மாவ தூக்கி நான் தண்ணிக்குள்ள போட்டேன்னா, இருக்கிற எல்லா மீனுமே இங்க கிட்டக்க வந்துரும்ப்பா. நான் ஈஸியா தூண்டிய போட்டு மீன புடிச்சிருவோம் அப்டின்னாரு. சூப்பர் ஐடியாவா இருக்குண்ணே. இது என்ன மாவுன்னு கேட்டேன். அண்ணன் இது என்ன மாவுன்னு சொல்ல மாட்டேன்ட்டாரு. நான் சொன்னேன்னா, நீனும் நாளைக்கு வந்து இந்த இடத்துல மீன புடிச்சிருவ. அதனால நான் சொல்ல மாட்டேன்ப்பா அப்டின்ட்டாரு. சரிங்கண்ணே, இருக்கிற மீன்லாம் நீங்களே பிடிச்சிக்கிங்க. இங்க பாருங்களேன், ஒரு பெரிய தூண்டியா ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இந்த தூண்டி எதுக்குண்ணான்னு கேட்டேன். நான் பிடிச்சிட்டே இருக்கப்ப பெரிய பெரிய கெண்டை மீன் கிடச்சிச்சுன்னா, இந்த மீன் இந்த தூண்டியால தான்ப்பா போடுவேன் அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய தூண்டியா பாருங்களேன். இது போல இன்னும் 2 தூண்டி வச்சிருக்காரு அண்ணன். இப்போ பார்த்தீங்கன்னா, சின்ன மீன் தான் கிடைக்கும். பெரிய மீன் கிடைக்கிறப்ப தான் அந்த தூண்டிய போடுவோம் அப்படின்னாரு. சரிண்ணா பிடிங்கண்ணா, என்ன மீன் பிடிக்கிறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்கிறப்ப ஒரு மீன் கொத்திட்டு இருந்துச்சு. அண்ணா சக்குன்னு இழுத்தாரு பாருங்களேன் இப்படியே. அண்ணா பெரிய மீன் வருதுன்னு எப்படி நான் கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டேன் அண்ணன்ட்ட. பெரிய மீன் வந்தால் கீழேருந்து சின்ன சின்ன பொரியாக வரும்ப்பா. நம்ம போட்ட தீனியெல்லாம் திங்கிறதுக்கு வந்துச்சுன்னா அந்த மீன் திங்கிறப்ப சின்ன சின்ன பொரியாக வரும். அப்போ தான்ப்பா நான் அந்த பெரிய தூண்டி எடுத்து போடுவேன் அப்படின்னாரு. சரிங்கண்ணா, அந்த பெரிய மீன் இப்போ வருமான்னு கேட்டேன். இப்போ வரும்ப்பா, தீனி இப்போ தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அப்படின்னாரு. பார்க்கலாம் பெரிய மீன் கிடைக்குதா அப்படின்ட்டு. அப்படியே நம்ம சேனலில் போடுற வீடியோவை யாராவது புது நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டையும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது அண்ணன் தீனியை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. கண்டிப்பாக பெரிய மீன் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சின்ன மீன் கிடைக்கிது, அடுத்தது பெரிய மீன் கிடைக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சின்ன மீன் வந்து பெரிய மீன்லாம் ஓட்டி விட்டுருக்கேன். வா, சரி சரி, அப்படி தூக்கி காமிங்கண்ணா. அரை கிலோ இருக்கும் போலண்ணா. பார்த்தேன். சரி, கேட்டுருங்கண்ணா.
ஐயா இதுவும் வருதுங்க. தூக்கி கரலை கிடச்சுங்க. ஆனால் கெண்டை வந்து நினச்சிட்டேண்ணா. கைட்டுங்க. ஐயோ, அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எதுவும் பெரிய மீன் கிடைக்கவே இல்லை. பக்கத்தில் ஒரு அண்ணன் ரொம்ப நேரமாக தூண்டி போட்டுட்டு இருந்தார். இந்த அண்ணனாச்சும் எதுவும் பெரிய மீன் பிடிக்க வச்சிருக்காரா அப்படின்ட்டு வந்து இங்கே வந்து பார்த்தா இந்த அண்ணன் ஒரு பெரிய மயில மீன் பிடிச்சி வச்சிருக்காரு தூண்டிலேயே. அங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய மயில மீனுன்ட்டு. இது போலவே இன்னும் நிறைய மீன் பிடிக்கிற வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நீ எதிர்பார்த்த போல் எந்த அண்ணனுக்கும் மீன் கிடைக்கவே இல்லை.